எனக்கு பிடித்த கவிஞர்கள் பாரதி. தீயாய் சுடும் சொற்களின் சொந்தக்காரன், தண்ணீராய் வார்த்தைகளை வசப்படுத்த வல்லவன், எட்டையபுர கவி, எல்லோருக்கும் எட்டா கவி. கண்ணனை துதித்தான், கண்ணம்மாவாய் காதலித்தான், கண்ணனை தன் சேவகனாக்கிய எஜமான். பாஞ்சாலி சபதத்தில் பாக்களை சரமாய் தொடுத்தான், பாமரனையும் பட்டதாரியாக்கும் சொல்வளம் மிக்கவன். குண்டாசி கவி என்றே போற்றப்படும் மீசைக்காரன், ரொம்ப ரோஷக்காரன். செல்லம்மாவின் செல்லக்கணவன், 36 வயதில் வாழ்க்கையை முழுதாய் கற்ற ஞானி. பார்த்தசாரதி கோயிலை பார்க்கும்போதெல்லாம் நெஞ்சம் பதறுகிறது. பாரதி எப்பொழுது வருவாய் என மனம் ஏங்குகிறது. கண்ணதாசன். கண்ணனை நேசித்தான், கண்ணதாசனாய் மாறினான். பட்டினத்தாரின் பாடல் சாற்றை எடுத்தான், யோசித்தான், கவிதை மழை பொழிந்தான். பாமரனையும் பட்டதாரியையும் தன் பாக்களால் பைத்தியமாக்கினான். வாழ்வின் யதார்த்த கவியாய் வாழ்ந்தான். தமிழ் மொழியை வசீகரித்த வசீகரன். கவியும் வறுமையும் ஒட்டி பிறந்த இரட்டைப்பிறவிகள் என்றாலும் இன்றும் மக்கள் மனதில் செல்வாக்காய் வாழும் நித்திய செல்வந்தன் ஆவான். வைரமுத்து. முத்தை போல் எளிமையானவர், வைரமாய் வார்த்தைகளை ஜொலிக்க செய்வதில் வல்லவர். சங்கத்தமிழை சரளமாய் தன் கவியில் கொண்டு வரும் சாகசக்காரர். கருப்பு நிறத்தை விருப்பமாய் எல்லோரையும் கொண்டாடச் செய்தவர். கள்ளிக்காட்டை இதிகாசமாக்கியவர். கவி சாம்ராஜ்யத்தின் பேரரசு இந்த கவி பேரரசு. இனி என்னுடைய சின்ன சின்ன கவிதைகள். காகம். பகிர்ந்தென சொல்லிக் கொடுக்கும் ஆசான், நடைபாதைக்காரர். ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன, எங்களுக்கு வானமே கூரை, நடைபாதையே எங்களின் படுக்கையறை, எங்களுக்கும் உண்டு ஓட்டர் ஐடி, எங்களுக்கும் உண்டு ஓட்டர் ஐடி. மரம். மரம்தான் மரம்தான், மனிதன் மறந்தான் மறந்தான், மறுத்தான் இறைவன் மழை தர மறுத்தான். மனசாட்சி. பொய் சொல்லி பழக்கமில்லை, மெய் சொல்ல முடியவில்லை, ஆண்டவன் சன்னதியில் மனசாட்சியே அடமானமாய். நன்றி, வணக்கம்.